सबको नमस्कार अनेवर वनकम हलो एवरीवन वेलकम टू नॉलेज दुनिया इतनी प्राथमिक एक्साम को वन मंथ बिफोर वो मॉडल क्वेश्चन पेपर फुला वन हर वीडियो वो अच्छी इतना इतिया वो दर्शन भारत हिंदी प्रचार सभा मूलमे हिंदी एक्साम वाकिक इतव प्राथमिक एक्साम को प्रिपेर पड़ेल पड़े पदटमें इतनी ईसान मुझे मत वो प्राथमिक कोशन पेपर वो वन टू सेवनटीन रोमन फुलाद ना सेलक्टा वो टेन रोमन फुला सेलक्टी वीडियोस पटे नहीं पड़ता वो हंड्रेड्क वो फिफ्टी मार्क वो शूर कंपा नहीं तुम तुर कोशन वर्मो अब तुम ना एंगे वो इतव ना पड़े एंर मॉडल टेस्ट क्वेश्चन पेपर्स एलवेंगे कंपा वो मुझे नाल मु पड़ी पाटेटे पड़े अब वीडियो पास पड़ी पड़ी नहीं पड़ी ना मनपा पड़े वो टेस्ट रईट पड़े ना धैर्य नहीं एक्साम तेरह को कंपा नहीं हंड्रेड्क वो मिनिमम 45 मार्क्स कंपा इत वो एंर पदटम इत वो ना प्राथमिक एक्साम ना एल हंड्रेड्क हंड्रेड शूर ना नम्बर वो हंड्रेड्क 95 मार्क्स क्वेश्चन पेपर वो हेंड रईटिंग वो 5 मार्क्स को अब क्वेश्चन पेपर वो रोम यूस्फुल वो कंपा नहीं पात रोम कंपा 45 मार्क्स रोम हेल्पुला वीडियो पारें ये चेनल न्यूवाद मरकाम सब्सक्रेबूंग अब ना पड़क वीडियोस वो अप्डेटा इतना मॉडल क्वेश्चन पेपर वो पाकल वांग वीडियो कोल हेडलाइंस पारें प्री टेस्ट मॉडल क्वेश्चन पेपर फिब्रवरी 2023 प्राथमिक हिंदी को इंग्लिश एलें टोटल वो इतव वन टू टेन रोमन वो ना सेलेक्ट पड़े अंत रोमन क्वेश्चन पेपर को टोटल वो 50 मार्क्स ओके फर्स्ट रोमन पांग हिंदी पांच प्रश्नों के उत्तर एके वाक्यमे लिखिए अब क्वेश्चन पेपर वो फर्स्ट मॉडल क्वेश्चन पेपर वो फर्स्ट रोमन इतनी क्वेश्चन आंसर वो प्रश्न अब विना क्वेश्चन पेपर अंदर मत वो पत् क्वेश्चन कोना पड़ी एदावत अंजेल पत्में ना तरव पड़ते नहीं ओके फर्स्ट क्वेश्चन पारें हाथमे क्या अब इतने क्वेश्चन पेपर पारें हाथमे क्या अभी कई वो एनक्रदन केटर हाथ हाथमे अभी कई अब मेन इन अर्थम इत क्यों अर्थम हेन वो इकन अबारे वो सेन्टन मुड़े इतना क्या बदल क्वेश्चन अब कीटिकल इं क्या बदलना कलम एल हाथमे कलम कई पेन इकदे कई वजना कई ओमें अब हाथमे नगे कुछ नगे अब एलदा ओके नगिकेन एल कुछ नगिकेन एलदा ओके एलदी कंपा वो टू मार्क्स क्या क्या बदल नहीं कलम नहीं कलम पेंसिल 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 कई अच्छी एलिकल ओके सेकंड क्वेश्चन पर कुत्ता कुत्ता अब नाय नाय कहंगे अर्थम कुत्ता एंगे कुत्ता वगांग कुत्ता अंगे कुछ दूरमा अंत वगांग ओके कुत्ता वो का बदल पड़े अब इंपेट हांग वो अब पातेल ईसिया कुत्ता अब पातरी का बदल वाटी अगर कहंग वगांग एंगे अंगे नाय वो अंगे तेड वन तुम कौन हो नी यार अब केटर मै लड़का बार कुर लड़की हूँ ना वो सीवन नान सीमी अब बारा सोल ना सीवन और गेला ना सीमें अब कुर बार पटर मैन एपी पड़ी मैन मे कंपे मैन नान सीवन इन सीमें अबारेपोल इं पड़ो मैन वह लास्ट वो इत हूँ वो कंपा वर्ण मेन पापांग्रेन अड्डा हूँ वो वर्ण मेल वो चंद्रबिंद वर्ण अूंगी पात ओके कुत्ता क्या गाता है कुत्ता
என்ன சாப்பிடுகிறது அப்படின்றாங்க. கியான என்னன்னு அர்த்தம், காத்தான சாப்பிட்றது. குத்தா வந்து என்ன சாப்பிடுகிறது அப்படின்ற மாதிரி இங்கே கொஷினில் கேட்டிருக்காங்க. குத்தா இந்த கியாகுதில் என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துல பாத்து, பாத் அப்படின்னு என்னது உணவு, உணவுனா வந்து சாப்பாடுன்னு அர்த்தம். நான் குத்தா வந்து சாப்பாடு சாப்பிடுகிறது அப்படின்றது இந்த கியாகுதில் பாத் எழுதிட்டு அப்படியே கொஷினில் இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். குத்தா பாத் காத்தாக இந்த அப்படியே ரைட் பண்ணிக்கோ. ஃபிஃப்த்துன்னு பாருங்கள், சேகர் கா கர் ககாகே. சேகர் கா கான அந்த இடத்துல வந்து உடையன் அர்த்தம். சேகருடைய வீடு, கர்ண வீடு, சேகருடைய வீடு எங்கே இருக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ சேகர் கா கர் சகர்மேகை. அப்போ வந்து அந்த ககாங் பதில் என்ன பண்ணனீங்க, இந்த சேகர் கா கர் அப்படியே எடுத்து ரைட் பண்ணிக்கிங்க க்வெஸ்சன் இருக்கிறத. ககாங் பதில் என்ன பண்ணோம், சகர்மே. சகர்மே அப்படின்னா அந்த இடத்துல வந்து நகரத்தில், சிட்டின்னு சொல்கிற மாதிரி நகரத்தில் இருக்கிறது. நகரம்னா டவுன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அப்போ வந்து சகர்மே ஹை, இந்த ஹைன்னு எடுத்து அப்படியே எழுதிக்கணும். அதே லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த கொஷின் கேட்டுருக்காங்கல்ல, அதுக்கு அந்த கொஷின் பதிலாக நீங்கள் என்ன பண்ண, நீங்கள் ஒரு கோடு போட்டு கீழே ஒரு புள்ளி மாதிரி வைக்கணும். அது முடித்தா தான் முற்று புள்ளின்ற மாதிரி நம்மளுக்கு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் பேஜ் எடுத்துங்க. சிக்ஸ்த் ஒன், காடி ககாங் சே ஆத்திஹை. காடினா வண்டி, வண்டி எங்கே இருந்து வருகிறது. ககாங் சே, ககாங் சேனா எ சேனா இருந்துன்னு அர்த்தம். அப்போ கா வண்டி எங்கே இருந்து வருகிறது, ஆத்தினா வருகிறதுன்னு அர்த்தம். அப்போ காடி ககாங் சே அப்படின்னு அந்த இடத்துல வந்து பாஷார் சே, இந்த இடத்துல பாஜார்னு சொல்லுவாங்க, அப்படி சொல்லக்கூடாது, பாஷார். இந்த ஜாம் பக்கத்து மீது கீழே என்ன இருக்குது, இங்கே டாட் இருக்குது, இந்த இடத்துல மெயினாக நீங்கள் வைக்கணும், பாஷார் சே. அப்போ வண்டி வந்து கடவிதிலிருந்து வருகிறது. இந்த கா அந்த ககாங் பதில் அந்த இடத்துல வந்து பாஷான்னு போட்டுக்கிறீங்க, சே இங்கேயே எடுத்து எழுது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். ஓகே, காடி பாகாங் சே ஆத்திஹை அப்படின்னு ரைட் பண்ணும். வண்டி கடவிதிலிருந்து வருகிறது. ஆஜ் கவுன்சா தின்ஹே, இன்று என்ன நாள் அப்படின்ற மாதிரி. ஆஜ் அப்படின்னு என்னது டுடே, இன்றுன்னு அர்த்தம். கவுன்சா தின் தின்னு நாள், இன்று என்ன நாள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஜ் சனிவார்கே. இந்த கவுன்சா அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன எழுதுன்னு, நீங்கள் கவுன்சா தின் அப்படிங்கும்போது சனிவார் அப்படின்னா சனிக்கிழமைன்னு அர்த்தம். நீங்கள் எந்த நாள் வேணாலும் எழுதலாம், ரவிவார், மங்கள்வார், புத்தவார், குருவார், சுக்கரவார், எது வேணாலும் இருக்குது டேஸ் ஆஃப் வீக்கில். அதில் உங்களுக்கு எந்த வார், எந்த டேயில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்து ரைட் பண்ணிக்கலாம். ஆஜ் சனிவார்கே, இன்று சனிக்கிழமை. எய்த் ஒன், ராம் கைசா லடுக்காகே. ராம் நான் கைசானா எப்படின்னு அர்த்தம், ராம் எப்படிப்பட்ட சிறுவன் அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. கைசானா எப்படின்னு அர்த்தம், எப்படிப்பட்ட சிறுவனாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி கொஷினை கேட்டிருக்காங்க. ராம் அச்சா லடுக்காக, ராம் வந்து நல்ல சிறுவனாக இருக்கிறான், அவன் நல்ல பையனாக இருக்கிறான் அப்படின்ற மாதிரி. இந்த கைசா பதில் என்ன பண்ணுறீங்க, இந்த இடத்துல அச்சா. இந்த அச்சா அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து சாலே வந்து ரெண்டு சா வரும். இந்த இதை வந்து நல்லா நீங்கள் எழுதி பாருங்கள். இந்த இடத்துல அச்சா ஆ இச்சு அப்புறம் சா, இது எழுதி பார்த்துட்டு போனீங்களா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ராம் அச்சா லடுக்காக, நான் ராம் நல்ல சிறுவனாக இருக்கிறான். சுரேஷ் ஆஜ் ககாங்சே ஆயா. சுரேஷ் இன்று, ஆஜ்னா இன்று, எங்கே இருந்து வருகிறான் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ககாங்சேனா எங்கிருந்து, ஆயானா வந்து அவன் எங்கிருந்து வந்தான் அப்படின்ற மாதிரி வந்து பாஸ்டன்ஸில் கேட்டிருக்காங்க இந்த இடத்துல, தெரியுதா. அப்போ வந்து சுரேஷ் ஆஜ் பெங்களூர் சே ஆயா, அவன் சுரேஷ் எங்கேருந்து வந்தான், அவன் பெங்களூர்லேருந்து வந்தான் அப்படின்றாங்க. இப்போ ககாங் சே பதில் அந்த இடத்துல வந்து என்ன செய்யுங்க, பெங்களூர். நீங்கள் எந்த ஊர் வேணாலும் ஈஸியாக எழுதிக்கலாம்னா நீங்கள், தெரியுதா. இவங்க ஊர் வந்து பெங்களூர்னு கிடையாது, எந்த ஊர் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த ஊரை வச்சு நீங்கள் இந்த சே அப்படியே பார்த்து எழுதிட்டு மீது அப்படியே எடுத்து நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்னு பாருங்கள், தும்காரே பிதாஜிக்கா நாம் கியாகே. அப்போ தும்காரே உன்னுடைய தந்தையாருடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு மேரே, அப்போ மேரேனா என்னுடைய தகப்பனார், என்னுடைய தந்தையார் அப்படின்னு இந்த இடத்துல மேரேன்னு சொல்லணும். தும்காரைக்கு பதிலாக மேரேன்னு எழுதிட்டு பித்தாஜிகா நாம் அப்படியே இது வரைக்கும் எழுத்து எழுதிட்டு கியா பதிலாக என்ன பண்ணி நாராயண்கை. அந்த நாராயண் எடுத்து நேம் பெருசாக இருக்கு, ரவிகை, ராஜேஷ்கை, அப்படி மணிகை அப்படின்னு உங்கள் நேம் கூட எது வேணாலும் பேர் வந்து கரெக்டாக இருக்கணும் உங்களுக்கு. ஓகே, நேம் வந்து நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து செகண்ட் ரவுண்ட் பாருங்கள். ஹிந்தி சார்கோ
அங்க்ரோஸ்மி லிக்கியே அப்படின்றாங்க. இந்த இடத்துல வந்து என் நம்பர்ஸை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மொத்தம் வந்து எத்தனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மொத்தம் நீங்கள் 4 மட்டும் எழுதினா போதும், ஒன்று ஒன்றுக்கு வந்து உங்களுக்கு ஒரு மார்க்கு. உங்களுக்கு நம்மளுக்கு தேர்வுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒன்னுலேருந்து 50 வரைக்கும் நம்பர்ஸ் வரும், தெரியுதா? அதுலேருந்து நீங்கள் ஒன் டைம் ஃபுல்லாக ஒன் டைம் படிச்சுக்கோங்க. நான் செலக்டிவாக நான் எழுதியிருக்கேன், இதையும் நல்லா பார்த்துங்க. ஓகே, அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க நம்பர்ஸு, 3 கொடுத்துருக்காங்க. அப்போ தீன் தீ நா தீன். செகண்ட் ஒன் வந்து 7 கொடுத்துருக்காங்க, சா தா சாத்து. 15 பா இன் த ர ஹ பந்த்ரஹ். அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்கள், பீஸ். 20 வந்து பீஸ் பி இஸ் பீஸ். 24 சௌ பி இஸ் சௌ பீஸ். 33 தை, மேலே டாட் இருக்கிறது வந்து இன் தி இஸ். 45 வந்து பை இன் தா லி இஸ் பைந்தாலிஸ். 45 வந்து பைந்தாலிஸ். 50 வந்து பா சா இஸ் பசாஸ். இது உங்களுக்கு சாதா வரும், இது சாதா வரும், நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. 50 வந்து பசாஸ். ஓகே, இது வந்து மொத்தம் 4 மார்க்ஸ், 8 கொடுத்து 4 அட்டன் பண்ண சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரில் வந்து 5th ரோமன் எடுத்திருக்கேன் உங்களுக்கு செலக்டடாக. இதை பாருங்கள், ஹிந்தி தீன்கா அர்த்த நான் பிராந்திய பாஷாமே இலக்கியே அப்படின்றாங்க. இந்த இடத்துல வந்து மொத்தம் எத்தனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8 கொடுத்துருக்காங்க. இந்த வந்து இந்த தமிழில் வந்து இந்த மீனிங்ஸ் படிக்கிறீங்களா, பொருள் கூறுன்ட்டு. அதுபோல் வந்து என்ன இந்த அவங்க ஹிந்தியில் கொடுத்துருவாங்க. நீங்கள் இங்கிலீஷில் எழுதுகிறவங்க எழுதலாம், தமிழில் எழுதுகிறவங்களும் எழுதலாம். ஓகே, பிராந்தியம் உனக்கு தெரிந்த மொழியில் வந்து நீங்கள் எழுதலாம் அப்படின்ற மாதிரி தான். அதுதான் பிராந்திய பாஷானா, உனக்கு தெரிந்த மொழியில் எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் எத்தனை எழுதுனே நீங்கள், 3 மட்டும் அட்டன் பண்ணால் போதும், ஒன்று ஒன்றுக்கு ஒரு மார்க். 8 கொடுத்து என்ன 3 தான் கேட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா 5 பேருக்கு. உங்கள் எது உங்க பார்த்து கன் பண்ணுங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து கரித்தனா. கரித்தனா அப்படின்னா 2 பை, தமிழ் வந்து வாங்குதல். அடுத்து தந்துருஸ்தி தா, இது எப்படி படிக்கணும் அப்படின்னா தா இன் து ரு இஸ்தி. தந்துருஸ்தி அப்படின்னா ஹெல்த்து, ஹெல்த்னான்னு உடல் நலம். ஜரூரத்து, ஜரூரத் அப்படின்னா நெசசிட்டி, நெசசிட்டி அப்படின்னா தேவை. அடு ஆப்ஸுமே, ஆப்ஸுமே அப்படின்னா வந்து முட்டிவாளி, தங்களுக்குள். சுபித்தா, சுபித்தா அப்படின்னா வந்து ஃபெசிலிட்டி, ஃபெசிலிட்டி அப்படின்னா வந்து தமிழில் வந்து வசதி. ஜோத்னா, ஜோத்னா அப்படின்னா 2 பிளஃப், உழுதல். ஆந்தோலன், ஆந்தோலன் அப்படின்னா ரிவால்வேஷன், போராட்டம். லாஸ்ட் ஒன்று சுட்டி, ஹாலிடே, விடுமுறை. இந்த 8 நல்லா நீங்கள் படிச்சுட்டு எழுதி பாருங்கள். அடுத்து 6th ரோமன் பாருங்கள். இந்த இடத்துல கிந்தி தீன்கே என்ன விலோம், விலோம் சப்தலிக்கிய. விலோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஆப்போசிட்டு, எதிர்ச்சல் அடுத்தது கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 நீங்கள் அட்டன் பண்ணால் போதும், இதுலேயும் 8 கொடுப்பாங்க, நீங்கள் 3 எழுதுனா போதும். தின், தின் அப்படின்னா வந்து டேவை குறிக்கும், நாள். ராத்துனா வந்து இரவு. இப்போ தின்னு அப்போ ராத்து கொடுத்தா நீங்கள் தின்னுன்னு எழுதலாம், தின்னுன்னா ராத்து. செகண்ட் ஒன் ஜயதா, கம் ஜயதா அப்படின்னா அதிகம், ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோமில்ல, அது நிறைய இருக்குது அப்படின்றதுக்கு தான் ஜயதா. கம் கம்னு வந்து குறைவு. நீங்கள் படிக்கிறப்ப ரெண்டுமே இப்போ படிச்சுங்க, கம் ஜயதா, ஜயதா கம். இப்படி நீங்கள் இப்போ இப்படியும் படிச்சிங்க, இப்படியும் படிச்சிங்க, எப்படி வேணாலும் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் வந்து சபேரே, சபேரே அப்படின்னா காலை. அடுத்து ஷானா, ஷாம்கோ, ஷாம்கோ அப்படின்னா வந்து மாலை. சோட்டி, சோட்டினா வந்து படி, சோட்டி அப்படின்னா வந்து சிறிய, படி அப்படின்னா பெரிய. 5th ஒன் பாருங்கள், அச்சா, அச்சானா நல்ல, புரா கெட்ட. பீச்சே, பீச்சே பின்னால். ஆகே, ஆகே அப்படின்னா வந்து முன்னால். ஆஜாத், ஆஜாத் அப்படின்னா சுதந்திரம். குலாம் அப்படின்னா அடிமை. ஷகர், ஷகர்னா வந்து சிட்டி. காவ்னா வந்து கிராமம். இதில் 8 இருக்குது, 8 நல்லா படிச்சுட்டு எழுதி பாருங்கள். இதில் 3 மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். அடுத்து நெக்ஸ்ட்டு 7th ரோமன் பாருங்கள், ஹிந்தி சார் வாக்கியோமி ஷகி யா கலத்து. ஷகி, ஷகி யா கலத்து. அப்போ ஷகினது உண்மை, கலத்துனா வந்து தவறு.
சரியா அது சரியா தவறுன்னு சொல்கிறோம்ல அதுதான் அதுதான் இங்கே ட்ரூ ஆர் ஃபால்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க ஷகி யா கலத் லிக்கியே இந்த இது இந்த இந்த வாக்கியத்தை படித்து பார்த்துட்டு எது சரி தவறுன்றது நீங்கள் எடுத்து எழுதுங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க இதில் வந்து ஒன் ஒன்றுக்கு ஒவ்வொரு மார்க்கு இதில் வந்து நாலு மார்க்ஸ் இருக்குது செவன்த் ராமனில் ஃபஸ்ட்டுன்னு பாருங்கள் மகான் பனானா வாலேக்கோ ஜுலாஹா ககத்தேஹை அப்படின்றாங்க இந்த இடத்துல வந்து மகான் அப்படின்னா அந்த இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மகானா வீடு கட்டுபவனா பனானை வாழை வீடு கட்டுபவர் வந்து வந்து அவங்களால வந்து நெசவு தெரிய வந்து செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க அது அவங்களால முடியாது தானே அதனால் என்ன வரும் கலத்து அப்போ வந்து தவறு தவறுக்கு என்ன எழுதுனீங்க கலத்து மொதல் இந்த சகினா என்னது சரி கலத்துனா தவறுன்றது நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் புரிஞ்சுதான் அப்போ வந்து வீடு கட்டுறவர்களால் வந்து தறி வந்து அவங்களால நெய்ய முடியாது எதுவுமே தெரியாது அவங்களுக்கு அதனால் என்ன வரும் கலத்து அதான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன் நான் ப்ராக்கெட்டில் ஆன்சர் பண்ணி இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன் இங்கே குறியும் உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன் நீங்கள் பார்க்குறது ஈஸியாக இருக்குன்ட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு லோஹார் லோஹேக்கே சாமான் ஹே அப்படின்னு கொடுத்துருக்காங்க அந்த லோஹார் அப்படின்னா அந்த இடத்துல யார் சொல்கிறாங்க அப்படின்னா கொள்ளரை சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த இரும்பு பட்டறையில் கொள்ளர் இருக்காங்க செய்கிறாங்கல்ல அவங்க அவங்களால் வந்து நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா லோகம் கேஸ் அவன் அவங்களால நிறைய ஜாமானத்தை வந்து அவங்களால உருவாக்க முடியும் அப்படின்றாங்க அப்போ வந்து உண்மை அப்போ என்ன வரும் இந்த இடத்துல சகி சகின்னு போட்டு பக்கத்தில் என்ன பண்ணியிருக்கேன் டிக் பண்ணியிருக்கேன் பார்த்துங்க நெக்ஸ்ட்டு கிஷான் கேத் ஜோத்தே ஹைன் அப்படின்றாங்க கிஷானா இருந்த இடத்துல வந்து உழவர் ஏன்னா விவசாயி வந்து கேத்துனா வந்து வயல் ஜோத்து அப்படின்னா உழுவுறது அந்த உழவு செய்கிறாங்கல்ல அந்த ஏரோட்டை செய்கிறது அவங்களால வந்து உழவு செய்ய முடியும் அப்படின்னா என்ன வரும் இந்த இடத்துல ஷகி அப்போ சகி எடுத்து எழுதிட்டு நீங்கள் பக்கத்தில் வந்து டிக் பண்ணியிருக்கேன் நீங்கள் எக்ஸாமில் வந்து நீங்கள் டிக் பண்ணாலும் சரி எடுத்து ரைட் பண்ணாலும் சரி எப்படி எழுதினாலும் உங்களுக்கு வந்து மார்க் கண்டிப்பாக ஷூராக கிடைக்கும் ஓகே அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள் ஃபோர்த்து ஒன் கன்னியாகுமரி பாரத்துக்கே உத்திரோன் சோர் பர்ஹே அப்படின்றான் கன்னியாகுமரி வந்து பாரத்தில் வந்து நான் வடக்கில் இருக்குது அப்படின்னா சோர் அப்படின்னது முனையில் அர்த்தம் நம்ம கன்னியாகுமரி வந்து தென்முனையில் தான் இருக்குது தெரியுதா ஆனால் இங்கே கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க வந்து நான் வடக்கு திசையில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்போ என்ன வரும் தவறு அதனால் என்ன வரும் அதுதான் கொடுத்துருக்காங்க பர் ஹே அப்போ வந்து கலத்து கன்னியாகுமரி வந்து வட திசையில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க ஆனால் சரியான ஆன்சர் தென் திசை அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அந்த கலத்துன்னு என்ன பண்ணியிருக்கேன் ராங் போட்டிருக்கேன் அடுத்து நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுன்னு பாருங்கள் சட்டான் பர் சந்த் திருவள்ளுவர் கி மூர்த்தி சதாபித்துகை அப்போ சகி அப்போ சட்டான் பர்னம்னா சட்டான்னு அந்த இடத்துல வந்து பாறைன்னு அர்த்தம் பாறை பர்னான மேல் பாறை மேலே வந்து சந்த்து திருவர் அப்படின்னு சந்த் அப்படின்னா அந்த இடத்துல கவிஞர் வந்து திருவள்ளுவர் வந்து அது அவரு தான் வந்து சந்த்துன்னு கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல தெரியுதா திருவள்ளுவருடைய வந்து மூர்த்தி அவருடைய சிலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்போ என்ன வரும் சகி இது எங்கே இருக்குது கன்னியாகுமரியில் அவருடைய பாறை மேலே வந்து திருவள்ளுவருடைய சிலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அடுத்து நெக்ஸ்ட் ரோமன் பாருங்கள் எயித்து ரோமன் பாருங்கள் ஹிந்தி சார்கே ஷகி சப்தம் சுன்கர் காளி ஜஹாப் பரியே அப்படின்னு இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு ஆன்சர் கொடுத்துருவாங்க சூசிட்டு மாதிரி கொடுத்துருவாங்க அது வந்து காளி இடத்துல வந்து இந்த எது ஆன்சர் கரெக்டாக அதை எடுத்து காளி இடத்துல வந்து நிரப்புங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இடத்துல அதுதான் இங்கே காளி ஜஹாக் ஜஹாக்னா வந்து நிரப்புகன்னு அர்த்தம் ஓகே ஃபஸ்ட்டுன்னு பாருங்கள் ஸ்கூல்கே ஆகே சோட்டிசி ஃபூல்பாரி ஹே அப்படின்றாங்க ஸ்கூல்கே அப்படின்னா வந்து பள்ளிக்கு முன்னால் அப்போ கேன உடையன்னு அர்த்தம் பள்ளியினுடைய ஆகேன முன்னாள் பள்ளியினுடைய முன்னால் வந்து சோட்டிசி அப்படின்னா வந்து சிறிய வந்து பூந்தோட்டம் இருந்தது அப்படின்றாங்க அந்த இடத்துல நான் ஃபுல்வாரி அப்படின்னா வந்து பூந்தோட்டம் தெரியுதா பூந்தோட்டம் வந்து முன்னாடி ஸ்கூல் முன்னாடி வச்சுருக்காங்கல்ல பார்க் மாதிரி அதை சொல்லியிருக்காங்க அங்கே வந்து ஸ்கூல் இந்த பள்ளியில் வந்து சின்னதாக இருக்கே அப்படின்றாங்க அதுதான் ஃபுல்வாரி தாலாப் அப்படின்னா அந்த இடத்துல வந்து குளம் இருக்குது அப்படின்றாங்க ஆனால் அந்த ஸ்கூலில் அந்த அதில் வந்து என்ன இருந்தது நான் தோட்டம் தான் இருந்தது அப்போ வந்து தோட்டத்துக்கு இங்கே இங்கே டிக் பண்ணிவிட்டு இந்த ஆன்சர் எடுத்து நீங்கள் டேஷில் வந்து ஃபில் பண்ணணும் இந்த இடத்துல அதை எடுத்து பார்ப்பாங்க நீங்கள் டிக் மட்டும் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது இந்த என்ன ஃபுல் வாரின்றதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணு டேஷில் எடுத்து ரைட் பண்ணணும் செகண்ட் ஒன் பாருங்க உஸ்கே பாத் ஏக் சோட்டேக்கி டேஷ் ஹோத்தி ஹேங் அப்படின்னு உஸ்கே பாத் அதன் பிறகு
ஏக்கு கண்டே ஏக்கு கண்டே அப்படி கண்டே என்னது டைம் நேரம் தெரியுதா அதன் பிறகு ஏக்கு கண்டே ஒரு மணி நேரம் கழித்து சுட்டி ஹோத்திகை சுட்டி அப்படின்னா அந்த இடத்துல வந்து விடுமுறைன்னு அர்த்தம் தெரியுதா ஒரு மணி நேரம் கழித்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க லீவ் விட்டுட்டாங்க அப்படின்றாங்க அந்த இடத்துல யாருக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹோத்திகை அப்போ சுட்டி கொடுத்துருக்காங்க ஆறாம் கொடுத்து ஆறாம்னா அந்த இடத்துல வந்து ஓய்வு ரெஸ்ட் எடுக்கிறது இந்த இடத்துல சுட்டின்னு கொடுத்துருக்காங்க ஆனால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்னா சுட்டி தான் வரும் இந்த இடத்துல ஓகே அடுத்து அத்தியபாக் சாத்ரோங்கா அச்சி அச்சி பாத்தே பாத்தே பி பத்தாத்தே ஹை அப்படின்னு கொடுத்துருக்காங்க இங்கே அத்தியபாக் சாத்ரோ அத்தியபாக் அப்படின்னா அத்தியபாக் அப்படிங்கிற இந்த இடத்துல யார் சொல்கிறாங்க இந்த இடத்துல ஒன்று டீச்சர்ஸை சொல்கிறாங்க இந்த இடத்துல சாத்ரோன்னா அந்த இடத்துல மாணவர்களுக்கு என்ன பண்ணாங்க ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு அச்சி அச்சி அப்படின்னு நல்ல நல்ல கருத்துக்களை வந்து பாத்தே நான் பாத்தேன்னு கொடுத்துருவான் பா தேயின் பாத்தேன் அப்படின்னு நல்ல நல்ல கருத்துக்களை வந்து மாணவர்களுக்கு என்ன பண்ணாங்க அவங்க நிறைய கருத்துக்களை வந்து சொன்னாங்க அதுதான் சொல்கிறாங்க பாத்தேன் பி பாத்தாத்தேகை அவங்களால என்ன செய்ய முடியுமோ ஆசிரியர்கள் மாணவர்கள் நல்ல நல்ல கருத்துக்களை வந்து நான் புகட்டினாங்க அப்படின்ற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க அப்போ என்ன ஒரு இடத்துல பாத்தேன் இந்த ஆன்சர் இங்கே டிக் பண்ணிவிட்டு அதை எடுத்து அப்படியே எழுதி எழுதுங்க என்னது ஆதத்தி அப்படின்னாலும் மரியாதை ஆனால் ஆசிரியர்கள் மாணவர்கள் என்ன சொன்னாங்க கருத்துக்கள் தான் நிறைய சொல்லியிருக்காங்க அதனால் வந்து இதுதான் ஆன்சர் கரெக்டாக வரும் ஓகே பாத்தியன் எடுத்து இங்கே ரைட் பண்ணு ஃபோர்த்துன்னு பாருங்கள் தில்லி சூஹே சூஹே கோ பக்கட் பக்கத்திகை அப்படின்றாங்க பில்லி அப்படின்னா வந்து பூனை வந்து எதை வந்து பிடிச்சது அப்படின்றாங்க இந்த இடத்துல வந்து நான் சூஹே அப்படி கொடுத்துருக்காங்க அதே நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துரு இன்னொரு ஆன்சர் வந்து குத்தியாக கொடுத்துருக்காங்க பூனையால் என்ன பிடிக்க முடியும் இப்போ எலியை தான் பிடிக்க முடியும் சூகே அப்படின்னா ரேட்டு எலியை பிடிக்கும் அப்போ வந்து பூனை என்ன பண்ணிச்சு அப்படின்னா சூகேக்கா பக்கத்தி பக்கத்தினா பிடிச்சது பூனையால் வந்து எலி வந்து பிடிக்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க அப்போ வந்து நான் சுகேன்றதை டிக் பண்ணிட்டு இந்த சுகையை எடுத்து நீங்கள் டேஸில் ரைட் பண்ணிக்க லாஸ்ட் ஒன்று பாருங்கள் கோடா படா நிடர் ஹோத்தாகை அப்படின்னா கோடா அப்படின்னா அந்த இடத்துல வந்து குதிரை சொல்கிறாங்க குதிரை வந்து பெரியதாக இருக்குது இருந்தால் நிடர் நிடர் ஓத்தா அது வந்து ஒரு பயமில்லாத விலங்கு அப்படின்றாங்க நிடர்னா அது பயமற்ற அப்படின்றாங்க அது வந்து அப்போ நிடர் கொடுத்துருக்காங்க அதே போல் டர்போக் கொடுத்துருக்காங்க நான் டர்போக்னா வந்து பயம் பயம் உடையது நிடர் வந்து பயமற்றது குதிரை வந்து எதுக்குமே அது பயப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க அதுதான் அப்போ என்ன ஒரு நிடர் நிடர் எடுத்து நீங்கள் எடுத்து ரைட் பண்ணிக்கலாம் ஓகே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நைன்த் ரவுண்ட் பாருங்கள் இங்கே இடத்துல வந்து ஜோடியே ஜோடி அப்படின்னா அந்த இடத்துல வந்து பொறுத்துக்கணும் அர்த்தம் மேட்சிட்டு இதில் இதுக்கு வந்து எத்தனை மார்க்ஸ் இதுக்கு வந்து நாலு மார்க்ஸ் அவங்க இந்த மாதிரி நாலு தான் கொடுப்பாங்க மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க நீங்கள் நல்லா படித்து பாருங்கள் ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க இங்கே என்ன கொடுத்து ஷாபுன் கி துக்கானி அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஷாபுன் அப்படின்னா அந்த இடத்துல சோப்பு சோப்புடைய கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்றாங்க அந்த இடத்துல ஷாபுன் கி துக்கானி அப்படின்றக்கு நீங்கள் அந்த ஆன்சர் இங்கே இருக்கிறதுலாம் படித்து பாருங்கள் இதுக்கு ஃபஸ்ட் ஒன்று என்ன வருது அப்படின்னு கேட்டால் பீச்சேக்கி கதார்மி ஹைன் அப்போ வந்து கடையில் வந்து சோப்பு எங்கே எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு பின்னாடி பக்கம் அந்த செல்ஃபில் வந்து அடுக்கி வச்சுருக்காங்கல்ல அதுதான் சொல்கிறேங்க அதுதான் சொல்கிறேங்க பீச்சே பீச்சேக்கி பீச்சேக்கி கதார்மி பின்பக்கத்தில் வந்து அந்த சோப்புலாம் இருந்தது கடையில் அப்படின்றாங்க பீச்சேக்கி கதார்மி ஹை அப்படின்ற இந்த இடத்துல வந்து நீங்கள் நம்பர் ஒன் நீங்கள் நம்பர் போட்டாலும் சரி நீங்கள் நேர் நேராக ஆன்சர் எடுத்துதான் சரி நம்பர்ஸ் போட்டால் உங்களுக்கு மார்க் ஃபுல் மார்க் இருக்குது ஓகே இது பண்ணிக்கோங்க செகண்ட் ஒன்று பாருங்கள் நயா பஜார் நயா பஜார் அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து புதிய மார்க்கெட்டுன்னு அர்த்தம் அந்த மார்க்கெட் வந்து புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க இதில் வந்து செகண்ட் ஒன்று இங்கே இருக்குது பாருங்கள் படா மகான் படா மகான்னா அந்த கட்டடம் வந்து எங்கே இருந்தது அந்த மார்க்கெட்டு கட்டடம் வந்து ரொம்ப அந்த மார்க்கெட் ரொம்ப பெருசாக இருந்தது அப்படின்றாங்க அப்போ வந்து எங்கே இருக்குது படா மகான் எங்கே இருக்குது அதை பார்த்து நீங்கள் நம்பர் டூ போட்டுக்கலாம் படா மகான்னா அந்த மார்க்கெட் ரொம்ப பெரியதாக இருந்தது அப்படி தேர்ட் ஒன்று பாருங்கள் தூஸ்ரி நான் மஞ்சள் தூஸ்ரி மஞ்சள் அப்படின்னா இந்த ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர்னு சொல்கிறோம்ல அப்போ இரண்டாவது மாடியில் வந்து என்ன இருந்தது அப்படின்றாங்க தூஸ்ரி மஞ்சள் மே இரண்டாவது மாடியில் அப்படின்ற மாதிரி இந்த கொஷின் கொடுத்துருக்காங்க அதுக்கு தேர்டு பாருங்கள் கீழே இருக்கு பாருங்கள் அந்த இரண்டாவது மாடியில் என்ன இருந்தது அப்படின்னா தவாயி பர்தன் மில்தாகே அப்படின்றாங்க இந்த இடத்துல தவாயி அப்படின்னா என்னது மெடிசன்ஸு பர்தன் அப்படின்னா இந்த பாத்திரங்கள்லாம் அந்த செகண்ட் ஃப்ளோர்லேருந்து அங்கே போனால் எல்லாமே கிடைச்சது அங்கே வந்து மெடிசன் சம்மந்தப்பட்டதும் பாத்திர கடைங்களும் அங்கே இருந்தது நான் அதான் மில்தாகே அப்படின்ற மாதிரி நீங்கள் நம்பர் த்ரீ போட்டுங்க அடுத்து ஃபோர்த் ஒன்
கபடேக்கி துக்கான்மே. கபடே அப்படின்னு அந்த இடத்துல வந்து துணி சொல்கிறாங்க. துணியுடைய கடை வந்து கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கபடேக்கி துக்கான்மே அப்படிங்கும்போது ஃபோர்த் ஒன் பாருங்கள், இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், கை பிரகார்கி சாடியாங் மில்த்தி ஹை ஹைன். இங்கே பாரு ஹை போட்டு மேலே டாட் வச்சுருக்கான் ஹைன். இப்போ வந்து புளூரல்ஸில் சொல்லியிருக்காங்க கயி பிரகார். அங்கே வந்து நிறைய விதமான சாடியாங்கன்னு வந்து சாரீஸ் புடவைகள், அங்கே வந்து நிறைய விதமான புடவைகள் வந்து அங்கே நிறைய கிடச்சிது. அதுதான் மில்த்தினா கிடச்சிதுன்னு அர்த்தம். அந்த இதில் வந்து நிறைய விதமான புடவைகள் வந்து நம்மளுக்கு கிடச்சிது அப்படின்ற மாதிரி வரும். அப்போ இந்த கபடே அப்படிங்கும்போது இங்கே சாடியான்றது ஞாபகத்திலும் ஈஸியாக இருக்குன்னு உங்களுக்கு புடவைகள் அங்கே நிறைய கிடச்சதுன்றோம். அடுத்து இது வந்து ஃபோர் மார்க்ஸ், ஒன்று ஒன்றுக்கு ஒவ்வொரு மார்க்கு. அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள், டென்த் ரோமன் கிந்தி சார்கி காளி ஜஹாக் ஜஹாக் பானா பாரியே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இந்த இங்கே வந்து ஃபில்லப்ஸ் மாதிரி வந்து நெருப்ப சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிட்டீங்களா நீங்கள் தெரியுது. இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா ஆன்சர் வந்து ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இங்கே ஃபஸ்ட் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க, இது ஃபில்லப்ஸ் மாதிரி அப்படியே பாஷார் யஹாங்ஷே டேஷ் தூர்ஹை அப்படின்றாங்க. அப்போ வந்து பாஷார் இந்த பாஷான கடைவீதி வந்து இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு என்ன பண்ணு, இந்த இடத்துல வந்து இங்கே இருந்து, அப்போ வந்து பாஷார்னா கடைவீதி இங்கே இருந்து யஹாங்ஷே கித்தினி கித்தினி தூர்ஹை, கித்தினியா எவ்வளோ தூரம் இருக்குது, ரொம்ப தூரம் இருக்கா, கொஞ்சம் தூரமாக கேட்குறமில்ல. அதுக்கு இங்கே ஆன்சரில் என்ன எழுதுணும், நீங்கள் இங்கே தூர்னு இருக்கிறதுனால இங்கே கித்தினி நீங்கள் எழுதுனா போதும். கி இத் நீ கித்தினா எவ்வளவு, எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே நீங்கள் கித்தினி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து செகண்ட் ஒன் ஹம் பகலே டேஷ் கி துக்கானி நீங்கள் தேக்கேங்கி அப்படின்றாங்க. ஹம்னுன்னது புளூரல்ஸில் நாம் சேர்ந்து போகலாம் அப்படின்றவங்க அந்த மாதிரி வந்து நாங்கள் நாம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஹம் பகலே. நான் அப்போ வந்து அந்த லெசனில் பார்த்தீங்களா பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரெண்டு பேரும் போவாங்க அக்காவும் தங்கையும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் முதல்ல எந்த எங்கே போனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பஜாரில் மளிகை கடைக்கு போனாங்க. கிரானே அப்படின்னா மளிகை கடை, இந்த மாதிரி கிரானேக்கு தேக்கேனா துக்கானே, துக்கானே அப்படின்னா அது கடை, தேக்கேங்கி தேக்கேங்கி அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முதல்ல அந்த மார்க்கெட்டுக்கு எந்த கடைக்கு போனாங்கன்னா மளிகை கடைக்கு தான் ஃபஸ்ட்டு அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அதான் எந்த கடைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து கிரானே கி ரா நீ கிரானே அப்படின்னா மளிகை கடைன்னு அர்த்தம். அதை நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து தேர்ட் ஒன் டேஷ் கி துக்கானே அழகு ஹை அப்படின்னு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த சாவல் அப்படின்னா இந்த அரிசின்னு அர்த்தம். சாவல் கி துக்கானே அழகு கை, அந்த பாஜாரில் வந்து அந்த கடைவீதியில் வந்து எந்த கடை தனியாக செப்பரேட்டாக இருந்தது, காய் கடைகள் இந்த மாதிரி தனித்தனி கடைங்களாக இருக்குல்ல, அதுபோல் அங்கே வந்து என்ன இருக்குது அப்படின்னா சாவல் அப்படின்னா அரிசி கடை மட்டும் எங்கே இருந்துச்சு, அங்கே மார்க்கெட்டில் வந்து தனித்தனியாக இருந்தது, லைனாக என்ன இருந்தது அங்கே அரிசி கடைங்கன்னு எடுத்தது லைனாக அரிசி கடைங்களாக இருந்தது அப்படின்றாங்க. அப்போ வந்து அதுதான் வந்துடுது அழகுன்னா வந்து செப்பரேட்டேன்னு அர்த்தம், தனித்தனியான் தனிப்பிரிவுன்றது. அத சா வா லா சாவல், இப்போ சாவல்ன்றது இப்போ சாவல்னது அரிசின்னு அர்த்தம். ஓகே, இதை படிச்சுங்க. ஃபோர்த் ஒன் சன் 1914 மே மகாத்மா காந்தி பாரத் என்ன டேஷ் ஆஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நான் 1914 வந்து மகாத்மா காந்தி வந்து பாரதத்துக்கு வந்து எப்போ வந்து திரும்பி வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ லவ் டா ஏ அப்போ வந்து அவர் சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து எந்த ஆண்டு வரார் நம்ம பாரதத்துக்கு, 1914 தான் அவர் வந்து நம்ம பாரதத்துக்கு வந்து திரும்பி வரார். அதுதான் லவ் டா அப்படின்றது மனப்பாடம் பண்ணிட்டீங்க. ஆயேனா வந்தார்னு அர்த்தம். ஓகே, அடுத்து லாஸ்ட் ஒன்று பாருங்கள், டேஷ் நே காந்திக்கோ கொடுத்துருக்காங்க. காந்திக்கோ ராஷ்டிரபிதா கஹா அப்படின்னு இதை கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள் ஃபிஃப்த் ஒன்ல பாருங்கள், இங்கே ஃபஸ்ட் இங்கே டேஷ் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நீ காந்தி என்ன பண்ணார் அப்படின்னா ராஷ்டிரபிதான்னு அவர் சொன்னார் அப்படின்றாங்க. ராஷ்டிரபிதா அப்படின்னா அந்த இடத்துல வந்து என்ன வரும், தேசத்தந்தை அப்படின்னு முதல்ல வந்து நம்ம காந்திஜி வந்து என்ன சுபாஷ் சந்திர போஸை வந்து ராஷ்டிரபிதான்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ககானா வந்து சொன்னார் அப்படின்றாங்க. ஓகே, அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ன்றது அது டேஷில் இருக்கிறது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து லாஸ்ட் லெவன்த் ரோமன் இது. ஓகே, ஹிந்தி சார் சப்தோங்கா
பிரயோக வாக்கியமே கிஜே அப்படி இங்கே வந்து சின்ன சின்ன சென்டென்ஸாக கொடுத்துருவாங்க. அது ரொம்ப ஈஸி. இது வந்து ஒன்று ஒன்றுக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து என்ன எட்டு வரும் உங்களுக்கு. நீங்கள் அவங்க எத்தனை எழுத சொல்லியிருக்காங்கன்னா சார் சப்தம் அப்படின்னா நாலு மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். இது ஒன்று ஒன்றுக்கு ரெண்டு ரெண்டு மார்க்கு, எட்டு கொடுத்து நாலு அட்டன் பண்ணால் போதும் எழுத சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க, மாம் பாப் இதுதான் சென்டென்ஸ் உங்களுக்கு குவெஸ்சனில் கொடுப்பாங்க. மாங் மாங்கினா இருந்த இடத்துல அம்மா, பாப் அப்படின்னாரு அப்பா, அம்மா அப்பான்னு கொடுத்துருக்காங்க. வந்து இந்த சென்டென்ஸை வந்து நீங்கள் வந்து இங்கே வாக்கியமாக எழுத சொல்லியிருக்காங்க. அப்பா ஹமேஷா, ஹமேஷானா எப்பொழுதும், ஹமேஷா மாங் பாப் கா ஆதர் கர்ணா சாகியே அப்படின்னா நம்ம எப்போ அப்போ வந்து எப்பொழுதும் வந்து அம்மாவையும் அப்பாவையும் என்ன பண்ண நம்ம எப்பொழுதும் அவங்களுக்கு வந்து ஆதர் அப்படின்னு மரியாதை மாதான் ஆதர் கர்ணாசா அவங்களுக்கு எப்பயுமே அம்மா அப்பாவுக்கு எப்பயுமே நம்ம மரியாதை செலுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எப்பயுமே அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், சாகியன்னா வேண்டும்னு அர்த்தம், எப்பயுமே நம்ம அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த சென்டென்ஸ் இது பண்ணும் அந்த மாதிரி எழுதணும். அடுத்து செகண்ட் ஒன் பாருங்கள், ஆஸ்பாஸ் ஆஸ்பாஸ் அப்படின்னா வந்து அக்கம் பக்கம்னு அர்த்தம், மீனிங்ஸு நான் சொல்கிறது ஒன்று ஞாபகத்து நீங்கள் பக்கத்தில் கூட மேலே ஹெட்லைன் எழுதிக்கலாம் நீங்கள் தமிழில் கூட இந்த ஹெட்லைன்ஸுக்கு ஆஸ்பாஸ் அப்படின்னா அக்கம் பக்கம். மேரே கற்கே ஆஸ்பாஸ் கை துக்கானே ஹைன் அப்படின்னு ஹைன் கொடுத்துருக்காங்க, பன்மையில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஆன்சரில் ஆஸ்பாஸுங்க போது இந்த சென்டென்ஸ் உருவாக்குறது தான் அது. மேரே கற்கே மேரேன்னு என்னுடைய வீட்டுக்கு எங்கே என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வந்து என்ன இருக்குது ஆஸ்பாஸ், என்னோடய வீட்டுக்கு பக்கத்தில் வந்து கையினது நிறைய நிறுத்த நிறைய கடைகள் இருக்குது. நம்ம வீட்டுக்கு பின்னாடி நிறைய நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நிறைய மளிகை கடை சின்ன சின்ன கடைகளாக இருக்குல்ல அந்த அதை வச்சு சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கிட்ட நிறைய கடைகள் இருந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணு இந்த இடத்துல ஆஸ்பாஸ். தேர்ட் ஒன் வந்து ஆஜாத்தி, ஆஜாத்தி அப்படின்னா அந்த இடத்துல வந்து சுதந்திரம். பாரத்துக்கு சன் 1947 மே ஆஜாத்தி மிலி மிலி அப்படின்னு அப்போ வந்து சுதந்திரம் அப்போ வந்து நம்ம நாடு வந்து நம்ம பாரதம் வந்து எப்போ நம்மளுக்கு சுதந்திரம் கிடச்சிது அப்படின்னா 1947 தான் நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சது அப்படின்றாங்க. மிலினா வந்து கிடைத்ததுன்னு அர்த்தம், அதுதான் இந்த ஆஜாதி ஆஜாதி ஆஜாதினா வந்து சுதந்திரம்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு சாம்னே, சாம்னேன்னு நேரத்தில் வந்து மாலைன்னு அர்த்தம். மேரே கற்கே சாம்னே ஏக் பேடுகை அப்படின்னு அர்த்தம்னா அப்போ வந்து சாம்னே அப்படின்னா சாரி மாலை கிடையாது, சாம்னே அப்படின்னா முன்னாள்னு அர்த்தம். நம்ம இப்போ எனக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோமில்ல அந்த மாதிரி, இப்போ சாம்னேன்னு முன்னாள்னு அர்த்தம். மேரே கற்கே என்னுடைய வீட்டுக்கு முன்னால், என்னுடைய வீட்டுக்கு முன்னால் வந்து ஒரு மரம் இருக்கிறது. ஏக் பேடு பேடுன்னு இந்த இடத்துல மரம், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே சென்டென்ஸ் எழுதணும். மேரே கற்கே சாம்னே ஏக் பேடுகை. ஃபிஃப்த்தன் பாருங்க, சமச்சார் சா மா சா ஏ சமச்சார், சமச்சார் அப்படின்னா அந்த இடத்துல வந்து செய்தி தெரியுதா. ஆஜிக்கா சமச்சார் கியாகை, இன்றைக்கி வந்து இன்றைக்கி என்ன நடந்தது, இன்னைக்கு நியூஸ் என்ன, இன்றைக்கி என்ன நியூஸு, இன்றைக்கி என்ன செய்தி அப்படின்ற மாதிரி நம்ம கேட்குறோமில்ல அப்படி, அதுக்கு தான் வந்து என்ன சொல்கிறது சமச்சார்னு சொல்கிறது தெரியுதா. அதாவது அக்பார் அப்படின்னா நியூஸும்பாங்க, அது வந்து நியூஸ் பேப்பரை குறிக்கும் அக்பார்னா. இங்கே சமச்சார் அப்படின்னா நியூஸு, என்னன்னு என்ன நடந்தது செஞ்சதுன்னு நம்ம நியூஸில் கேட்குறோமில்ல அன்னன்னு செய்தி, அதுதான் சொல்கிறது இந்த இடத்துல, அதுதான் வந்து செய்தின்னு அர்த்தம் சமச்சார் என்ன நடந்தது. ஆஜிக்கா சமச்சார் கியாகம், இது ரொம்ப ஈஸி, நீங்கள் ஆஜிக்கா போட்டுக்கிறீங்க இந்த சமச்சார் எடுத்து அப்படியே எடுத்துருது கியாகம், இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி கொஷினாக நீங்கள் கேட்டிருக்காங்க, நீங்கள் கொஷின் மார்க் போட்டுக்கலாம். ஓகே அடுத்து நெக்ஸ்ட் வந்து ஆசான், இந்த இடத்துல கொடுத்து ஆசான் ஆசான் அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து ஒரு குருவை சொல்கிறாங்க, இந்த இடத்துல நம்மளுக்கு சொல்லித்தரவங்க சொல்கிறாங்க. ஹிந்தி சீக்கணும் பகுத் ஆசான் ஹே அப்படின்றாங்க. ஹிந்தி வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுப்பவங்க வந்து பெரிய பெரிய குருவாக நம்ம நினைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க இந்த இடத்துல. ஹிந்தி சீக்கணும் சீக்கணும் அப்படின்னா வந்து சொல்லி கொடுக்குறவங்கள தெரியுதா. அப்போ இப்போ ஜீன் சொல்கிறோமில்ல ஹிந்தி கற்றுத்தரவங்களை வந்து ஜீன் நம்ம சொல்கிறோமில்ல அந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த பகுத் அவங்களுக்கு வந்து நிறைய அவங்களுக்கு வந்து என்ன அவங்கள என்றைக்கு நம்ம பெரிதாக அவங்கள நினைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க வந்து ஆசான் ஹே. பிரதி தின் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இது எப்படி படிக்கணும் பிரதி தின் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒவ்வொரு நாளும்னு அர்த்தம் தெரியுது, எவ்வரி டேன்ற மாதிரி ஒவ்வொரு நாளும். பிரதி தின் சபேரே கஷ்ரத் கரு அப்படின்றாங்க இந்த இடத்துல. பிரதி தின் அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு நாளும், சபேரே அப்படின்னா மார்னிங்கில் வந்து
கஷ்ரத் அப்படின்னா வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது. ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும், காலையில் தினமும் வந்து எக்ஸசைஸ் நம்ம செய்யணும், கரோனா வந்து செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, கட்டளை வாக்கியமாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னா எக்ஸசைஸ் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் பிரதி தின் இந்த கஷ்ரத் அப்படின்னா இந்த இடத்துல வந்து எக்ஸசைஸ்னு அர்த்தம். எப்போ செய்யணும், காலையிலன்றாங்க. ஷபேரேனா மார்னிங்கில். அடுத்து நான் அடுத்து பாருங்கள் லாஸ்ட் ஒன் பகுங்சனா. பகுங்சனா அப்படின்னா வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சென்றடைகிறோம், போய் சேர்ந்துடுறோம் அப்படின்றமில்ல, அதுதான் பகுஞ்சனானா. ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்து போய் சேர்ந்துடுறது தான் பகுஞ்சனான்னு சொல்கிறது. மை சபேரு தில்லி பகுஞ்சனா. அப்போ வந்து மைனா நான் வந்து காலையில் வந்து தில்லி வந்து சென்றடைஞ்சேன். தில்லி அப்போ தி இல்லி, தில்லினா வந்து இப்போ டெல்லின்னு சொல்கிறமில்ல, அதுதான் வந்து இங்கே இந்தியில் வந்து தில்லின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நான் வந்து காலையில் வந்து தில்லி போய் சேர்ந்துட்டேன், போய் சேர்ந்துட்டேன் அப்படின்றது தான் பகுஞ்சனா அப்படின்றது. ஓகே, இங்கே வந்து அதுதான் கொடுத்துருவாங்க பகுங்சா. இங்கே பகுனா அப்போ வந்து பகுங்சா அப்படிங்கும்போது இந்த இடத்துல வரும் பகுங்சனா. இந்த வார்த்தை எடுத்து அப்படியே எழுதலான். அப்போ காலையில் வந்து நான் வந்து காலையில் தில்லி சென்றடைந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற வேர்டு எடுத்து அப்படியே நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம். எந்த ஊர் வேணாலும் நீங்கள் எழுதலாம். நீங்கள் இங்கே தில்லி தான் இருக்குது, தில்லிலாம் சேலம் எது திருச்சி கோவை எது வேணாலும் நீங்கள் ரைட் பண்ணலாம். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்கள் 16th ரோமன் எடுத்திருக்கேன். லாஸ்ட் அந்த ரோமன் தான் பார்க்குறோம். பாரு ஹிந்தி பாஞ்ச் வாக்கியங்கா அனுவாத் பிராந்திய பாஷாமே லேனா கிஜிஏ அப்படின்னு சொல்லி கொடுத்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உனக்கு தெரிந்து இதில் வந்து நம்மளுக்கு ரெண்டு இது டிரான்ஸ்லேஷன் வரும். உங்களுக்கு 16th ரோமனு 17th ரோமனு வரும். நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால இதை 16th ரோமன் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு படிக்க ஈஸியாக இருக்குன்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கொடுப்பாங்கன்னா 8 கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எத்தனை எழுதி சொல்லியிருக்காங்க, பாஞ்ச் வாக்கியம் 5 மட்டும் இங்கே அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. அவனுக்கு தெரியுது அதுதான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள் ஹிந்தியில் கொடுத்துருக்காங்க கோபால் இதராவோ, கோபால் இதராவோன்னு சொல்லி நீங்கள் இதை படிச்சுப்போ. கோபால் கமா கொடுத்து இதராவோ. அப்போ வந்து நான் இங்கிலீஷில் எழுதியிருக்கேன், தமிழ் எழுதியிருக்கேன். அவங்க பிராந்திய பாஷா, நீ இங்கிலீஷில் வேணாலும் எழுதினாலும் மார்க் கிடைக்கும், தமிழ் எழுதினாலும் உனக்கு மார்க் கிடைக்கும். உங்களுக்கு எது ஈஸியாக உங்களுக்கு புரியுதோ அதில் வேணாலும் எழுதலாம். ஓகே, உங்கள் சாய்ஸ் அது. ஓகே, இதை நீங்கள் படித்து பாருங்க, ஹிந்தியில் படித்து பார்த்து நீ இங்கிலீஷில் எழுதுங்களா தமிழில் ஏதாவது ஒன்றில் எழுதுனா போதும். அப்போ கோபால் இதர் ஆவோ, கோபால் கம் ஹியர். அப்போ இங்கே மேலே இங்கிலீஷில் எழுதியிருக்கேன், கீழே தமிழில் பாருங்கள் கோபால் இங்கே வா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். கோபால் கம் ஹியர்னா இங்கே வா அப்படின்ற மாதிரி இங்கே ரெண்டு ஆன்சர் கொடுத்துருக்கேன் ஒன்று ஒன்றுக்கும். அடுத்து செகண்ட் ஒன் பாருங்கள் மைன் பாட்சாலா ஜாத்தாகும், மைன் பாட்சாலா ஜாத்தாகும் அப்படின்னா மைனா அந்த இடத்துல வந்து என்ன நான் அர்த்தம். ஓகே, மை பாட்சாலா ஜாத்தாகும்னா ஐ கோ டு ஸ்கூல், நான் பள்ளிக்கூடம் போகிறேன். அப்புறமா நான் எங்கே போகிறேன், பள்ளிக்கூடம் போ பிரசன்டென்ஸில் நடக்கிற மாதிரி நான் பள்ளிக்கூடம் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது தெரியுது. நான் பள்ளிக்கூடம் போகிறேன். அப்போ இங்கிலீஷில் வந்து ஐ கோ டு ஸ்கூல். ரெண்டு ஆன்சர் இருக்குது பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு ஒன் பித்தாஜி கத் லிக் ரகேஹைன். அப்போ வந்து எங்கள் பித்தாஜி அப்படிங்கும்போது இங்கே என்ன வந்திருக்கு, ஹைன் வந்திருக்கு. ஏன் இங்கே ஹைன் வந்திருக்கு அப்படின்னு கேட்டால், அப்பாங்கிறது ஒரு ரெக்ஸ்பர்ட், ஒரு பெரியவங்களாக இருக்காங்க. பெரியவங்க எல்லாமே வந்தால் நம்ம என்ன வருணத்தில் ஹைன் வருணது கிராமர் இது, நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க. ஜென்ரலாக தெரியுது, அதுதான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஹைன்னா வந்து ஒரு எக்ஸ்பர்ட், ஒரு மரியாதை இருக்கிறதுனால அப்பா பெரியவங்கனால இந்த இடத்துல ஹைன் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்பா வந்து என்ன செய்கிறாரு அப்படின்றாங்க, ஃபாதர் இஸ் ரைட்டிங் லெட்டர். அப்போ இங்கிலீஷில் தமிழில் பாருங்கள் அப்பா கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். அப்பா பாருங்கள் அழகாக நீங்கள் எழுத, ஹிந்தியில் இருக்கிறது அப்படியே நீங்கள் தமிழில் அப்படியே பார்க்கலாம் தெரியுதா. பித்தாஜினா அப்பா, கத்தினா லெட்டர் கடிதம், லிக் ரகேஹைன் அப்போ லிக்குன்னு எழுதுறது, ரகேஹைன் அப்படின்னா செய்தி என்ன பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு செயலை குறிக்கிறது, அதுதான் ரகேன் கொடுத்துருக்காங்க ரகேஹைன். அப்போ எழுதி கொண்டிருக்கிறார், எழுதி கொண்டிருக்கிறார் அப்படின்னு அப்பா கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி ஹிந்தி வச்சு கூட அப்படியே நீங்கள் தமிழில் மொழியாக்க செய்யலாம், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஓகே, அடுத்து 4th பாருங்கள் நவுக்கர் சாமான் லாயேகா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நவுக்கர்னார் இந்த இடத்துல வந்து சர்வெண்ட்டு வேலைக்காரர் சொல்கிறாங்க. அவனா நவுக்கர் சாமான் லாயேகா. அப்போ நான் அப்போ தி சர்வெண்ட் வில் பிரிங் லக்கேஜ். அண்ணா தி சர்வன்னார் வேலைக்காரர் வில் பிரிங் லக்கேஜ், வேலைக்காரன் நான் சாமான் கொண்டு வருவான். இப்போ சாமான் வந்து யார் கொண்டு வருவார்னா வேலைக்காரர்
எடுத்துகிட்டு வருவார், அந்த லக்கேஜ் வந்து எடுத்துகிட்டு வருவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இங்கிலீஷ்லேயும் எழுதிக்கலாம், இங்கே தமிழ்லையும் இருக்குது, ரெண்டுலையும் எதுவுமே அதை ரைட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபிஃப்த்னு பாருங்கள், அவுரத் காவேரிமே நகாயி அப்படி. அவுரத்துனார் இந்த இடத்துல பெண்களை குறிக்கும், அவுரத்து அவுரத்து காவேரி. அப்போ இந்த லேடிஸ் டு பாத் இன் த காவேரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க இங்கிலீஷில். லேடிஸ் டு பாத் இன் தி காவேரி, பெண்கள் காவிரியில் குளித்தார்கள் அப்படின்னு எழுதுனேன். தமிழ் என்ன பெண்கள், அப்போ அவுரத்தே அப்படிங்கிறது ப்ளூரல்ஸில் கொடுத்துருக்காங்க. பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்க, காவேரியில் வந்து நிறைய பேர் குளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இங்கே எழுதணும் நீங்கள். ஓகே, சிக்ஸ்த் ஒன் ஹம்னே தேக்கோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹம்னே அப்படின்னா ஹம்னேன்னு அந்த இடத்துல வந்து நாமன்னு அர்த்தம், நாம் நாங்கள் அப்படின்னு ஹம்முன்னா சொல்லியிருக்கேன். அப்போ இங்கே நேர் சேர்த்து ஹம்னேன்னா நாம் நாங்கள் எல்லாமே வரும். அப்போ தேக்கோ தேக்குன்னு பார்க்கறது தே, அப்போ வந்து தேக்கான்னு கொடுத்துருக்காங்க. தேக்கா தேக்கோ எல்லாம் ஒன்று தான். அப்போ என்ன வரும், வீஷா. அப்போ என்ன ஹம்னே தேக்கா அப்படின்னா வீஷா, இங்கிலீஷில் என்ன வரும், வீஷா நாங்கள் பார்த்தோம் அப்படின்ற மாதிரி பாஸ்டன்ஸில் எழுதணும். தெரியுது நாங்கள் பார்த்து முடித்தோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு ரைட். செவன்த் ஒன் கரீப் லோக் பைசா சாகத்தே ஹைன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கரீப் கரீப்னு அந்த இடத்துல வந்து ஏழை குறிக்கும். இந்த இடத்துல கரீப் லோக் அப்படின்னு ஏழை பார்ப்பேன். புவர் பீப்புள் வாண்ட் மணி, இங்கிலீஷில் என்ன எழுதணும், கரீப்னா புவர், லோக் லோகுனார் மக்களை குறிக்கும் இந்த இடத்துல. அந்த புவர் பீப்புள் பைசா சாகத்து, சாகத்து என்னென்னா வேண்டும்னு அர்த்தம். அப்போ வந்து புவர் பீப்புள் வாண்ட் மணி, அப்போ வந்து ஏழைகள் வந்து பணம் விரும்புகிறார்கள். சாகத்து என்னென்னது விரும்புறது, இந்த இடத்துல எதை விரும்புகிறாங்க, காசு வேணுமில்லை காசு பணம் அதை தான் சொல்கிறாங்க. ஏ தமிழ் என்ன எழுதுனா ஏழைகள் பணம், பைசாவுக்கு பணம் எழுதிக்கிறோம், சாகத்தேக்கு விரும்புகிறார்கள் அப்படின்ற மாதிரி இங்கே ஹைன் கொடுத்துருக்காங்க. அதனால தான் வந்து விரும்புகிறார்கள் பன்மையில் வந்திருக்கு. லாஸ்ட் ஒன் ஷப்கோ மில்கர் ரகனா சாகியே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆல் மஸ்ட் லிவ் டுகெதர் அப்படின்றாங்க. அப்போ வந்து ஷப்கோ ஷப்கோனான இடத்துல வந்து எல்லோரும்னு அர்த்தம், அதுதான் ஆல் மஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. மில்கர் மில்கர்னால் சேர்ந்து இருக்கிறது தான், எல்லோரும் சேர்ந்து வன ரகனா ரகத்தேனா வாழ்கிறது, ரகனி வாழ்கிறது அந்த இடத்துல. அப்போ ரகனானது வாழ, அப்போ சாகி என்னது வேண்டும்னு அர்த்தம். ஓகே, சாகியே வேண்டும். எல்லோரும் சேர்ந்து வாழ வேண்டும். இப்போ நம்ம இந்த பிராத்மிக் கொஸ்டின் பேப்பரில் வந்து மொத்தம் வந்து 17 ரோமன் இருக்குது. உங்களுக்கு செலக்டடாக வந்து 1 to 10 ரோமன் மட்டும் செலக்டடாக நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இதிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிஃப்த்தில் மொத்தம் எத்தனை மார்க்ஸ் எடுத்திருக்கேன் அப்படின்னா 50 மார்க்ஸ்க்கு எடுத்திருக்கேன். இதிலேருந்து கம்மி கம்மி உங்களுக்கு வந்து 40 மார்க்ஸ்க்கு வந்து ஷூராக கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஏன் அதனால் வந்து நல்லா படித்து பார்த்துட்டு ஒன் டைம் வந்து நல்லா எழுதி எழுதிட்டு போங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம், கண்டிப்பாக நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. நன்றி, தன்யவாத்.